வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம்
சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன ஓம் சிவாய நம வய நம சிய நம
நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய சிவயன